வணக்கம். உங்களுக்கெல்லாம் தனி ஒருவன் படம் தெரியும்னு நெனைக்கிறேன். அத நீங்க பார்த்துருப்பீங்க. அதில ஒரு டயலாக் வரும். ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கிற நியூஸையும், 4த் பேஜ்ல இருக்கிற நியூஸையும் கனெக்ட் பண்ணி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அ அதுக்கு ஒரு ரீசென்ட்டா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். உங்களுக்கெல்லாம் தெரியும் அ ஆப்பிள் சிஇஓ டிம் குக் வந்துட்டு இந்தியா வந்தாருன்னு சொல்லிட்டு. அ அதே மாரி ரீசென்ட்டா தமிழ்நாட்டிலயும், பெங்களூர்லயும் அந்த 8 ஹவர்ஸ் வொர்க்கிங்ன்றத 12 ஹவர்ஸ் வொர்க்கிங்கா மாத்திருக்காங்க அப்படின்றதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்லாம் வந்துட்டு இஃப் தே விஷ் டு ஹேவ் தே கேன் மேக் 8 ஹவர்ஸ் டு 12 ஹவர்ஸ் வொர்க்கிங்ன்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ பேர் இந்த 2 நியூஸையும் கனெக்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆக்சுவலி இது 2த்தையும் கனெக்ட் பண்ணணும் அப்படின்றது தான் அந்த தனி ஒருவன் படத்துலேருந்து நம்ம கத்துக்கிற விஷயம். ஆ இது வந்து ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப லேபருக்கு பிரச்சனையா ஆவறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆப்வியஸ்லி எஸ் எக்கனாமி வளரும். பட் லேபரோட ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பெருசா அடி வாங்கும் இது. ஆப்பிளுக்கு நல்லது.